எங்க பா இவ்வளவு அவசர அவசரமா போயிட்டு இருக்கீங்க? அதுவா, நாளைக்கு பிப்ரவரி 21 அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில திருச்சியில மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நடைபெறுது. அதுக்காக தான் போயிட்டு இருக்கேன். இந்த நேரத்துக்கு பார்த்தேன். பார்க்கும்போது ரமணான் மாதம் நோன்பு டைமு, எங்க நாங்கெல்லாம் போக மாட்டேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு புத்துணர்ச்சியா கிளம்பிட்டீங்களே. புத்துணர்ச்சிக்கு காரணம் இருக்கு. நான் தமிழன், நான் வழிபாட்டுக்காக இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை ஏற்றிருக்கேன். இதனாலேயே நான் சிறுபான்மை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய இஸ்லாமிய அரசியல் தலைவர்களாலும் அவர்கள் தலைமையேற்றிருக்கக்கூடிய அந்த கூட்டணி தலைமையாலும் சிறுபான்மைக்கு நான் தான் பாதுகாவல, நீலாம் சிறுபான்மை, உன்னை பாதுகாக்கணும், பிஜேபி பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க எனக்கு ஓட்டு போடாதான் பாதுகாக்க முடியும், அப்படி இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துடும் இப்படின்னு சொல்லி நசுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நீ சிறுபான்மை தமிழ் தேசிய இனத்தின் பெரும்பான்மை மகன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கண்ணியப்படுத்தினார் அண்ணன் செந்தமிழன் சீமான். இப்போ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்ற அந்த கருத்தை தான் 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஷஹீத் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் இதே கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. நாங்களே அரேபியர்கள் அல்ல, வழிபாட்டுக்காக நாங்கள் இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை தான் இறக்குமதி செஞ்சிருக்கோமே தவிர நாங்களே ஒன்றும் அரேபியர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் கண்ணியமிகு காயிதமில்லத் அவர்களும் சொன்னாங்க. ஆனால் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்த எந்த இஸ்லாமிய தலைவர்களாவது இப்போ சொல்றாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லலை. மாறாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் நீ சிறுபான்மை இல்லை, தமிழ் தேசிய இனத்தின் பெரும்பான்மை மகன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்களை பெருமைப்படுத்துறாங்க, கண்ணியப்படுத்துறாங்க. அப்பேற்பட்ட அண்ணன் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டுக்கு நாங்க எல்லாமே எப்படி நீங்க சொல்லும் போது எனக்கே புத்துணர்ச்சியா இருக்கு. யார் வேணுமாலும் வரலாமா? நாம் தமிழர் கட்சியின் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது. அனைத்து உயிர்களுக்கும் அப்படின்னா அனைத்து மக்களுக்கும். நானும் என் குடும்பத்தோட வரேன், எல்லாம் சேர்ந்து ஒன்னா